ஹலோ guys, வெல்கம் பேக் டு சேனல். இந்த வீடியோவில் நம்ம என்ன ஐடி கலெக்ஷன் பார்க்க பார்த்தீங்கன்னா கோல்டன் 1-12 ஃபுல் கலெக்ஷனை தான் பார்க்க போகிறோம். அக்கௌண்ட் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒர்த்தபுளான அக்கௌண்ட்டு தான். சரிங்களா, அக்கௌண்ட் ஸ்டார்டிங்லேயே சொல்லிடுறோம், ரொம்ப ஒர்த்து தான் அக்கௌண்ட்டு. அக்கௌண்ட் லெவல் பார்த்தீங்கன்னா 81 லெவலு, 50K ப்ளஸ் லைக்ஸ் இருக்குது. சரிங்களா, அக்கௌண்ட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, நிறைய ஆர்ட் கலெக்ஷனாகவும் இருக்குது. ஃபஸ்ட் எலிட் டு ஆல் வந்து கோல்டன், செகண்ட் எலிட் மட்டும் நார்மல் இருக்கும். சரிங்களா, நோ மிஸ்ஸு எல்லாமே இருக்கும், கண்டினியூவாக இருக்கும் எலிட் பாஸ் எல்லாமே. சரிங்களா, அக்கௌண்ட்டில் வந்து இன்குபேட்டர் பண்டில்ஸ் வந்து ஈவெண்ட் பண்டில்ஸ் வந்து நிறையவே எடுத்து வச்சுருப்பாங்க. அக்கௌண்டோட ஃபுல் கலெக்ஷனை பாருங்கள். பார்த்துட்டு இந்த அக்கௌண்ட் யாருக்காகவே நினச்சிங்கன்னா ஃபஸ்ட் கமெண்ட்டில் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிவிட்டு அட்மினை காண்டாக்ட் பண்ணுங்கள். இல்லை ஒரு குரூப்பில் ஜாயின் பண்ண நிறைய மெசேஜ் பண்ணுறாங்க அப்படின்றவங்க வந்து பர்சனலாக என் நம்பர் இருக்கும், என் நம்பருக்கு கால் பண்ணுறது இல்லை மெசேஜ் பண்ணுறது எது வேணால் பண்ணலாம். சரிங்களா, இல்லை பார்த்தீங்கன்னா எஸ்கே சாபிராரு, பிளாக் கொண்டு, ராக்நாக் பண்டில் அப்படி இப்படின்னு நிறையவே இருக்கும். சரிங்களா, அக்கௌண்ட் பார்த்தீங்கன்னா 7th எலிட், அப்புறம் செகண்ட் எலிட் நார்மல் இருக்குது, அப்புறம் ஆர்டிக் ரெட், ஆர்டிக் ப்ளூ இருக்குது, அப்புறம் பார்த்தீங்கன்னா சாம்பி சாமுரை, ஃபஸ்ட் எலிட் நார்மலும் இருக்குது, கோல்டனும் இருக்குது. சரிங்களா, அக்கௌண்ட் வந்து ஃபுல் லோடட் ஃபுல் ஒர்த்தபுளான கலெக்ஷன் தான். ஐஎம்பி டாப் இருக்குது, ஐஎம்பி செகண்ட் ஆல்சோ அவைலபிளாக ப்ளூ கலரில். சரிங்களா, எல்லாமே அவைலபிளாக இருக்குது. அக்கௌண்ட் வந்து ஃபுல் லோடட் ஃபுல் ஒர்த்தபுளான கலெக்ஷன். ஈவெண்ட் பண்டில்ஸும் எடுத்து வச்சுருக்காங்க, எலிட் பாஸ் பண்டில்ஸும் இருக்குது. அதே மாதிரி இன்குபேட்டர் பண்டில்ஸில் ஒரு சில டாப்பும் எடுத்து வச்சுருக்காங்க, ஒரு சில லாஸ்ட்டும் இருக்குது. நிறைய ஃபேடட் வேலு, நிறைய டாப் அப் இவெண்ட் பண்டில்ஸு அப்படி இப்படின்னு நிறையவே எடுத்து வச்சுருக்காங்க. பண்டில்ஸ் பார்த்தீங்கன்னா 726 பண்டில்ஸ் மட்டுமே அவைலபிளாக இருக்குது. சரிங்களா, அப்புறம் சீசன் 2லேருந்து எல்லா ரேங்க் டிஷர்ட்ஸும் அவைலபிளாக இருக்குது. சீசன் 2 கோல்டுலேருந்து எல்லாமே இருக்குது. அது மந்த்லி வீக்லி ஒரு 1.5 வருஷத்துக்கு ஓடிட்டுருக்கு. சரிங்களா, அதை நான் ஷோ பண்ணியிருக்க மாட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஏஞ்சலிக் ரெட் இருக்குது, அந்த ஃபேண்ட் 5M ஃபேண்ட் இருக்குது. ஓகேங்களா, அப்புறம் 3 கிரிமினல் இருக்குது, நியானு, ரெட்டு, க்ரீனுன்ட்டு. சரிங்களா, ஃப்ளாக் அமௌண்ட் இருக்குது, 100+ எமௌண்ட்ஸ் இருக்குது, 100+ இல்லை 100 எமௌண்ட்ஸ் இருக்குது, 3 அனிமேஷன் இருக்குது, ஒரு ட்ரான்ஸ்ஃபர்மேஷன் அனிமேஷன் ஆல்சோ அவைலபிளாக இருக்குது. அக்கௌண்டோட கன் கலெக்ஷனுக்குள்ளே போகலாம். கன் கலெக்ஷன் இதை விட தாறுமாறாகவே இருக்கும். சரிங்களா, கன் கலெக்ஷன் பார்ப்போம். கிரிஃபன் M4A1, AK மேக்ஸு, ஸ்கேர் மேக்ஸு, க்ரோஸா டபுள் ரேட் ஆஃப் ஃபயரு, XM8 மேக்ஸு, ப்ளூ மூன் ஃபேமஸு அப்படி இப்படின்னு எல்லாத்துக்குமே லெஜெண்டரி ஸ்கின் எல்லாமே தேவைப்படுற முக்கியமான ஸ்கின் எல்லாமே எடுத்து வச்சுருக்காங்க. அதே மாதிரி பேராஃபில் டாப் ஆல்சோ அவைலபிளாக இருக்குது. UMP டாப்பு, அப்புறம் பார்த்திங்கன்னா MP5 டாப்பு, MP40 டாப்பு, P90 டாப்பு, தேவைப்படுற முக்கியமான ஷார்ட் ரேஞ்ச் எல்லாமே டாப் எடுத்து வச்சுருக்காங்க. M10 மட்டும் செகண்ட் இருக்குது, மேக்ஸ் M10 அவைலபிளாக இருக்குது. ட்ராபிக்கல் பேரட்டோட ஒரு 4 டபுள் பேரில் இருக்குது. அக்கௌண்ட் பார்த்திங்கன்னா ஃபுல் லோடட் ஃபுல் ஒர்த்தபுளான கலெக்ஷன் உள்ள அக்கௌண்ட்டு தான். எங்கள் அக்கௌண்ட்டில் ஒரு குறை சொல்ல முடியாது, அந்தளவு இருக்கும் அக்கௌண்ட் கலெக்ஷனு. சரிங்களா, இந்த மாதிரி மேலும் வீடியோஸ்லாம் பார்க்குறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. நிறைய பேர் ஷேர் பண்ண மாட்டீங்க, லைக் பண்ண மாட்டீங்க, சப்ஸ்கிரைப் மெயினாக பண்ணவே மாட்டீங்க. 81% பீப்புள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ ஒரு ஷேரும் ஒரு லைக்கு சப்ஸ்கிரைப் மறக்காமல் பண்ணிட்டு பாருங்கள். பெல் ஐக்கன் எடுத்து ஆளில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த மாதிரி ஐடி சேலாக பை பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் ஃபஸ்ட் கமெண்ட்டில் குரூப் நீங்கள் தொட்டு ஜாயின் பண்ணிட்டு அட்மினை கான்டாக்ட் பண்ணி ட்ரஸ்ட்டாக டீல் முடிச்சுக்கோங்க. நாளைக்கு இன்னொரு ஐடி கலெக்ஷன் வீடியோட பார்க்கலாம் கைஸ். பை பாய்.